சுவாமியே சரணம் ஐயப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. கடவுளை பற்றி தாங்க இன்னைக்கு பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்னா, கடவுள் வந்து மிகப்பெரியவன். இப்போ எல்லாருக்குமே தெரிந்த விஷயம், மிகப்பெரியவன் கடவுள். கடவுளுக்கு வந்து நிகர் யாருமே கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே வந்து கடவுளை பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து என நீங்கள் யாருமே நினச்சிடாதுங்க. கடவுளுக்கு என நம்ம கிடையாது. நம்ம கடவுளால் உருவாக்கப்பட்டவங்க தான் நம்ம. கடவுளுக்கு என நீங்கள் போட்டி போடாதீங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், கடவுளுக்கு இணையாக போட்டி போடுறாங்க. இப்போ கடவுள் ஒருத்தங்கிட்ட தரிசனம் கொடுக்கல, எனக்கு அவர் கொடுக்கல, நான் அந்த கோயிலுக்கு போக மாட்டேன், இந்த கோயிலுக்கு போக மாட்டேன், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கடவுள் தரிசனத்தை கொடுக்கல, அந்த கோயிலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்து நீங்கள் யாருமே தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா கடவுள் எங்க இருந்தாலும் உங்களிடத்துல வாழ்றாரு. அவர் எப்போ தரிசனம் கொடுக்கணும், எப்போ போகணும் கடவுளுக்கு மட்டுமே தெரியும். கடவுளை உங்களிடத்தில் ஒப்பிடாதீர்கள். கடவுள் மிகப்பெரியவன். எங்கிருந்தாலும் அவன் உங்களுக்கு தரிசனம் தருவான். இப்போ நீங்கள் வீட்டிலிருந்தே மனசார நினைச்சு அவரை நீங்கள் வேண்டிங்கன்னா கரெக்டாக அவங்க அருகில் வந்து நிற்பார். அவன் முழு மனதா எவன் ஒரு நம்பி வேண்டுகிறானோ அவனிடத்தில் இவன் வந்து ஆசீர்வாதம் செய்வான். கடவுளுக்கு நிகர் யாருமே கிடையாது. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் பார்த்தீங்கன்னா குருசாமின்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து, அந்த அந்தஸ்து எதுக்குன்னா வழி நடத்ததான். அதுக்கோசம் நாங்கள் வந்து குருசாமிலாம் கிடையாது. குருவின் குரு என் ஐயப்பன் குருநாதர், குருவின் குருநாதன் அவர் தான் குருசாமி. நாங்களாம் அவருடைய வழிகாட்டி நாங்களாம் கன்னிசாமிக்கெல்லாம் ஒரு வழி காட்டி, நாங்கள் இப்படி தான் பூஜை பண்ணணும், இப்படி தான் இருமுடி கட்டணும், இப்படி தான் நீங்கள் இருக்கணும், இப்படி தான் போகணும்னு சொல்கிறத வழி காட்டி நாங்கள். ஆனால் நாங்கள் குருசாமி கூட கிடையாது. நாங்கள் கடவுள் இடத்துக்கு கூட கிடையாது. நாங்கள் இதை தெரிஞ்சுங்க. கடவுள் மிகப்பெரியவன். அவனுக்கு சேவை செய்ய தான் நம்ம அந்த பூமியில் பிறந்திருக்கிறோம். நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை செய்யுங்க. சுவாமியே சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா.